அனைவருக்கும் வணக்கம். சற்றம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி நவம்பர் மாதம் 16ஆம் தேதி நாளை நாட்கள் புதன்கிழமை எந்தெந்த மாவட்டங்களில் இடியுடன் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான எச்சரிக்கை தற்போது கொடுக்கப்பட்டாங்க. எந்தெந்த மாவட்டங்களில் என்ன காரணத்திற்காக பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் பல்வேறு சலுகைகள் பற்றியும் கனமழை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் கனமழை தற்போது வரைக்கும் கொட்டி தீர்த்து வந்துட்டு இருக்கு. குறிப்பாக நாளை நாட்கள் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மீண்டும் கனமழை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி தமிழ்நாடு கேரளா பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நாளை மறுநாள் தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் அநேக இடங்கள் இடியுடன் கூடிய கனமழையும் ஒரு சில மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று நாளை நாட்கள் பார்க்கும்போது 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கனமழையும் 5க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதன்படி தமிழகத்தில் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் ஆகிய 5 மாவட்டங்களில் மிக கனமழை எச்சரிக்கை தற்போது வரைக்கும் கொடுக்கப்பட்டு வராங்க. ஆனால் ஒரு சில மாவட்டங்களில் கனமழை காரணமாக சாலை முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பாக பள்ளிகளில் மழைநீர் தேங்கி நிற்பதன் காரணமாக ஒரு சில மாவட்டங்களுக்கு தற்போது வரைக்கும் பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை அளிக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக லட்சத்தீவு பகுதி மற்றும் அதனையொட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் 45 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. மீனவர்கள் அப்போதைக்கு செல்ல வேண்டாம் என புதிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று எந்த மாவட்டங்களுக்கு விடுமுறைனா மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் உள்ளூர் விடுமுறை விடப்படும் என மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டுள்ளார். ஐப்பசி மாத துலா திருவிழாவையொட்டி மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடமுக தீர்த்த வாரியை முன்னிட்டு உள்ளூர் விடுமுறை விடப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. அன்றைய நாட்கள் விடுமுறை காரணமாக வரும் 19ஆம் தேதி சனிக்கிழமை நாட்கள் வேலை நாட்களாக அறிவிக்கப்படும் என அந்த மாவட்ட ஆட்சியர் மட்டும் அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று இதை தவிர்த்து எந்தெந்த மாவட்டங்களில் விடுமுறை விடப்பட போறாங்கன்னு நம்மளோட சேனலை அடுத்த வீடியோவில் பார்த்தலாம். நன்றி, வணக்கம்.